வெல்கம் சுகம் ஸ்னோரிங் சிம்பிள் க்யூர். கொரட்டையை நம்ம ஒரு சேஃபஸ்ட் மெத்தடில் க்யூர் பண்ணுறது அப்படின்னா, ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க நிறைய பேர் நல்ல வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் ஸ்னோரிங் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றதுக்கு நிறைய லாட் ஆஃப் ப்ரோவன்ஸ் இருக்குது. நைட்டு தூங்கும்போது ஒரு நல்ல ஹாட் வாட்டர் பாத் எடுத்துகிட்டு தூங்கினாலும் அதில் ஒரு ரிசல்ட் இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு மெத்தட், எவர்கிரீன் மெத்தட், தொடர்ச்சியாக பிராணாயாமா, அந்த மூச்சு பயிற்சி தொடர்ச்சியாக பண்ணுறவங்க ஸ்னோரிங்கில் இருந்து நிறைய ரிலீஃப் ஆகிருக்கிறாங்க. அதனால் பிராணாயாமாவை சிம்பிளாக கற்றுக்கிட்டு அதை ப்ராப்பராக தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஸ்னோரிங் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி மற்றபடி வெயிட் லாஸை குறைக்கிறதும் ஒரு நல்ல மெத்தட் தான். இதை தொடர்ச்சியாக செஞ்சு பயன்பெறுங்க. தேங்க்யூ.